ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செட் ஃபோர் டெக். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம சைக்கிள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் சைக்கிள். அந்த சைக்கிளில் வந்து எப்படி ஒரு டியூக் பைக்கோட சவுண்டு வர வைக்கலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோ தான், எல்லாருமே வீடியோ கடைசி வரையும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகே, வாட்டர் கேன் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ஏடிஎம் கார்டு எடுத்திருக்கேன். ஏடிஎம் கார்டு இல்லைனா பழைய ஐடென்டி கார்டு ஏதாவது ஒரு கார்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ வாட்டர் கேனோட கேப் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து ஒரு ஆக்ஷா பிளேடு யூஸ் பண்ணி அந்த பாட்டிலோட பாதி வரையும் கட் பண்ணிக்கிறேன், அதாவது கேப் போர்ஷனை. ஓகே, நான் வந்து இப்போ ஹாஃப் வரையும் கட் பண்ணிட்டேன். அந்த கட் பண்ண இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ எடுத்தோம் பார்த்திங்களா ஏடிஎம் கார்டு, அந்த ஏடிஎம் கார்டை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி உங்களுக்கு இப்போ போத வீடியோவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் வந்து இப்போ ஒட்டத்துக்காக அனோபாண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ எப்படி ஒட்டுறனோ அதே மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. இது எதுக்குன்னா, நம்ம அந்த இன்சர்ட் பண்ண பார்த்தீங்களா கார்டு, அந்த கார்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக தான். ஓகே, இதோட கேப் போட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, நான் வந்து இப்போ பாட்டிலோட பாட்டம் போர்ஷன் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன், ஏன்னா நம்மளுக்கு அது தேவையில்ல. நான் வந்து இப்போ ஒரு சிசர் யூஸ் பண்ணி தான் அதை கட் பண்ணுறேன். நீங்கள் சிசர்ஸ் எல்லாம் ஏதாவது அக்ஷா பிளேட் அது வச்சா கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, நம்ம இப்போ வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே, வாட்டர் கேனை வந்து நம்ம இப்போ இந்த இடத்துல வந்து வச்சு இன்சுலேஷன் டேப் போட்டு ஒட்ட போகிறோம். ஓகே, நம்ம வந்து இன்சுலேஷன் டேப் வச்சு இது ஒட்டிக்கலாம். நான் இப்போ எப்படி வச்சு ஒட்டுறோனோ அதே மாதிரி ஒட்டிக்கோங்க. இந்த ஏடிஎம் கார்டு வந்து நல்லா அந்த போக்ஸ் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு ஒட்டிக்கோங்க. இதை டேப் இன்சுலேட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ டேப்பெல்லாம் போட்டு நல்லா சுற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இதை சவுண்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு டியூக் பைக்கோட சவுண்டு மாதிரியே இதோட சவுண்டு கேட்குது. பார்த்தீங்களா, ஒரு KTM டியூக் பைக்கோட சவுண்டே கேட்குது. இதில் ரொம்பவே சூப்பராக இருக்குது கேட்கறதுக்கு. ஓகே கைஸ், எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம எப்படி செஞ்சோம் அப்படின்ட்டு. நம்ம கிட்டத்தட்ட அதோட நம்மளுக்கு வந்து டியூக் பைக்கோட சவுண்டே கிட்டத்தட்ட நம்மளுக்கு கிடச்சிது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது எனக்கு செஞ்சு பார்க்கும்போதே. நான் சவுண்டு வருமோ வராதோன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் கிட்டத்தட்ட நம்மளுக்கு டியூக் பைக்கோட சவுண்டே கிடச்சிது. அப்போ எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அவள் தான் நம்ம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.